ஹாய் நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவும் சுலபமான முறையில் செய்யக்கூடிய கிறிஸ்பியான ஒரு சமோசாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய சமோசா மாதிரி இல்லை, இது வந்து பஞ்சாப் சமோசா. இது வடநாட்டில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இப்போ தமிழ்நாட்டிலையும் இது ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கு. குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சமோசாவாக இருக்குது. இதில் அந்த அளவுக்கு ஒரு ஸ்பைஸியும் இருக்காது. எல்லாருமே இது நார்மலாக சாப்பிட்லாம். அது இல்லாமல் டைஜஷன் ஆகிறதுக்கு ரொம்ப சுலபமாகவும் இருக்கும். இதுக்கு என்ன தேவைன்னு பார்க்க போனீங்கன்னா, 3/4 கப்பு மைதா, ஒரு 1/4 கப்பு கோதுமை மாவு, இதுக்கு கொஞ்சம் ஜீரகம். இந்த ஜீரகம் போடுறதுனால தான் யார் சாப்பிட்டாலும், வயசானவங்க சாப்பிட்டாலும் சீக்கிரம் டைஜஷன் ஆகிடும். அதுவும் இல்லாமல் இதில் கோதுமை மாவு வேறு சேர்த்துருக்கோம். கொஞ்சோண்டு ஜீரகம் மட்டும் போட்டுட்டு அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து 2 ஸ்பூனு எண்ணெய் இல்லைன்னா நெய் இதையும் சூடு பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி. அதாவது எப்படி இது இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம இந்த மாவை மேக் பண்ணி நம்ம இதை எடுத்துக்கணும். வீட்டில் உள்ள பொருளை வச்சு எப்படி சுலபமாக செய்யலாம் அப்படிங்கிறது தான் இதில் சொல்லியிருக்கேன். இந்த மாவு நல்ல ஸ்மூத்தாக ஒரு கை விடாமல் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா பிசைஞ்சு, கோதுமை மாவு அதாவது சப்பாத்திக்கு நம்ம பிசைவோம் இல்லைங்களா, அதே போல் இதை பிசைஞ்சு ஒரு ஈர துணி, அதாவது நம்ம இட்லி வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி துணியை வச்சு அதில் அந்த தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு இதில் மூடி போட்டு வச்சுருங்க. அந்த துணியில் உள்ள தண்ணியை நல்லா ட்ரை பண்ணிடுங்க. தண்ணி இருக்கக்கூடாது. ஏன்னா மாவில் திரும்ப ரொம்ப தண்ணி ஆகிடுச்சுன்னா அது சரி இருக்காது. சும்மா ஒரு ஈரப்பதத்துக்கு தான் ஒரு 10-15 நிமிஷம் அது நல்லா அப்படியே ஊற வச்சுருங்க, அப்படியே மூடிய வச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான உள்ளடத்தை நம்ம தயார் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். இதுக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, 2 உருளைக்கிழங்கு தேவை. அந்த உருளைக்கிழங்கை நல்லா அலசிட்டு தோலோடு கட் பண்ணி வேக வச்சு எடுத்துங்க. வேக வச்சு நல்லா மசித்து எடுத்துங்க. சின்ன வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி அதை கொஞ்சம் வச்சுங்க. 2 பச்சை மிளகாய், இதுதான் காரத்துக்கு, வேறு ஒன்றுமே இல்லை. கொஞ்சம் மல்லி, முழு மல்லி, கொஞ்சம் ஜீரகம், கடைசியாக போகிறதுக்கு கொஞ்சம் மல்லிக்கீரை. இப்போ வானொலி அடுப்பில் வச்சுட்டு இந்த வெறும் வானொலியில் ஒரு 1/2 ஸ்பூனு முழு மல்லியை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அது ஸ்மெல்லு வரும். அந்த ஸ்மெல், அதாவது ரொம்ப பவரை கம்மியாக வச்சுங்க, அதிகமாக வச்சு தீச்சிடாதீங்க. கம்மியான பவரில் இந்த மல்லியை நல்லா வறுத்துருங்க. அப்படி நல்ல வாசனை வரும்போது ஒரு 1/4 டீஸ்பூனு அதில் ஜீரகத்தையும் சேர்த்துக்கோங்க. ஜீரகத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அந்த மனம் நம்மளுக்கே தெரியும். இந்த அரோமா நல்ல ஒரு வாசனை இருக்கும். அந்த கிச்சனே அப்படியே மணக்கும். அந்த டயத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா, தேவையான அளவு கொஞ்சோன்னு எண்ணெய் சேர்த்துக்குங்க. அதிகமாக சேர்க்காதீங்க, கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் போதும். ஏன்டா இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் இது சாப்பிட்றதுனால எண்ணெயை எப்போவுமே கம்மியாக சேர்த்துக்கிறது நல்லது. கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு இதில் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம நறுக்கி வச்ச வெங்காயம், அந்த சின்ன வெங்காயம் கொஞ்சமாக போட்டால் போதும். இது நம்ம தமிழ்நாட்டு, அதாவது சவுத் இந்தியன் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நான் அந்த வெங்காயம் சொல்லியிருக்கேன். அதே போல் 2 பச்சை மிளகாய். அங்கே பஞ்சாபி சமோசாவில் வெங்காயம்லாம் சேர்க்க மாட்டாங்க. இருந்தாலும் இது லைட்டாக நம்ம சேர்த்துக்கும் போது அதோடைய வாசனை ரொம்ப டேஸ்ட்டும் வேறு மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ இது 2 பச்சை மிளகாய் போட்டு நல்லா இப்படி வதக்குங்க. வதக்கிக்கிட்டு இருக்கும்போது இதுக்கு வேறு மேலே என்ன தேவைன்னு கேட்டிங்கன்னா, இஞ்சி பூண்டு விழுதும், பூண்டு, அதாவது இஞ்சியும் பூண்டும் சேர்த்த விழுது ஒரு 1/4 டீஸ்பூன், அதிகமாக தேவைன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போடுங்க, டேஸ்ட்டுக்கு தான். இதில் சேர்த்துட்டு இதை கொஞ்சம் நல்லா இப்படி வதக்குங்க. வதக்கிக்கிட்டு இருக்கும் போதே கொஞ்சோண்டு உப்பு. ஏன்டா ஆல்ரெடி நீங்கள் உருளைக்கிழங்கு அவிக்கும் போதே அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து தான் அதை அவிக்க போகிறீங்க. உப்பு போட்டுக்குங்க, போட்டு அவிச்சிருங்க. அதே மாதிரி இந்த வெங்காயம், பூண்டு, இந்த இஞ்சி பூண்டு விழுது கொடுத்துருக்கீங்க இல்லைங்களா, இதுலேயும் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு சால்ட் இப்படி சேர்த்துட்டு நல்லா வதக்கும் போது அதோடைய சால்ட்டுடைய தன்மை அப்படியே நல்லா அதில் இறங்கியிருக்கும். இப்போ அதுக்கப்புறம் கடைசியாக நம்ம இதை வதக்கிட்டு அவிச்சு மசித்து வச்ச இந்த உருளைக்கிழங்கை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதுக்கு நமக்கு வேறு எந்த மசாலாவும் இதில் சேர்க்க போகிறதில்ல. இது நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கி வச்சுருங்க. நல்லா ஆறின பிறகு இதை டஃப் பண்ண போகிறோம். இதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம இதில் மல்லிக்கீரை, ஏற்கனவே உள்ள அந்த மல்லிக்கீரையும் கொஞ்சோன்னு அதில் தூவி வச்சுருங்க. நம்ம அதில் வளர்க்க போகிற அந்த கட்டையில் கொஞ்சோன்னு எண்ணெய் சேர்த்துக்குங்க. மாவு சேர்த்தாக்க எண்ணெயும் வீணாக போயிடும். அதனால் நம்ம எண்ணெய் தடவிட்டு இது 3ஆக கட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு உருண்டைக்கும் 2 சமோசா வரும். ஓகேங்களா? இது நம்ம இது எப்படி பண்ண போகிறோன்னா, நம்ம சாதாரணமாக இங்கே செய்கிற சமோசாவில் ஒரு உருண்டைக்கு ஒரு சமோசான்னு தான் எடுப்போம். இதை நீல வாக்கத்தில் இதை வளர்க்கணும். நீட்டு வாக்கில் வளர்த்துட்டு இதை சரி சமமாக நடுவில் கட் பண்ணிடுங்க. இந்த நீட்டு வாக்கத்தை இப்படி விட்டுட்டு இந்த அகலத்தில் சென்டரில் ஒரு கத்தியை வச்சுக்கிட்டு, கத்தியோ இல்லை வேறு ஏதாவது பீஸா கட்டுற மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதை வச்சுட்டு சென்டரில் அப்படியே நேராக ஒரு கோடு போட்டுருங்க. போட்டுட்டு
அதை என்ன பண்ணுறீங்கன்னா, இதுக்கு நம்ம ஒட்டுறதுக்கு வந்து மைதா மிக்சிங்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. சாதாரண தண்ணி மட்டும் இருந்தால் போதும். இது போல் மடக்கிடுங்க. இந்த மடக்கி காட்டுறோம் பாருங்கள். இதே மாதிரியே இப்படி மடக்கிட்டு இதுக்குள்ளார இந்த உள்ளடத்தை வந்து நிறைய வைங்க. சும்மா நம்ம இங்கே வைக்கிற மாதிரி உள்ள கொஞ்சம்லாம் வைக்காதீங்க. இது அதிகம் வச்சா தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வேறு எதுவுமே இல்லை. இதுக்கு வந்து நம்ம இந்த உருளைக்கிழங்கு மட்டும்தான் வைக்கிறோம் கலவை, வேறு எதுவும் கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் உள்ள நம்ம செய்கிற சமோசாலாம் வந்து நிறைய வெங்காயம் இருக்கும், முட்டைக்கோசு வைப்பாங்க. அதெல்லாம் கிடையாது, வெறும் உருளை மட்டும்தான். இதுக்கு பேரே வந்து பஞ்சாபி சமோசாவில் வந்து ஆலு சமோசா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அங்கே வந்து இன்னும் பல விதம் இதெல்லாம் செய்வாங்க. இந்த மாதுளை முட்டு இந்த மாதிரிலாம் சொல்ல வைப்பாங்க. நம்ம அதெல்லாம் இதில் வைக்கல. சிம்பிளாக நம்ம வீட்டில் உள்ளதை வச்சு எப்படி சுலபமாக இந்த பஞ்சாபி சமோசா செய்யலாம் அப்படிங்கிறது தான். தண்ணியை வந்து இந்த ஓரத்தில் ஃபுல்லாக தொட்டுங்க. இது மைதா கலவை கிடையாது, வெறும் தண்ணி தான். தண்ணி தொட்டு இதை வந்து நல்லா எண்ணெய் குடிக்காத அளவுக்கு நல்லா டஃப் பண்ணிடுங்க. இப்படி ஒட்டிட்டு ஓரத்தை வந்து இப்படி மடக்கிடுங்க. இது பாருங்கள், இந்த கட்டையில் இதை வச்சோடனே நிற்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பொசிஷனில் தான் இருக்கும் பஞ்சாபி சமோசா. இதே மாதிரி செஞ்சுட்டு எல்லாத்தையுமே இதே மாதிரி வளர்த்து செஞ்சுருங்க. செஞ்சுட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் வந்து கோல்டன் ப்ரௌனில் வறுத்து எடுக்கணும். இப்போ இன்னொன்று இதை மடித்து காட்டுறோம், இதையும் பார்த்துக்குங்க. அந்த சமோசா நம்ம மடிக்கிறது வந்து முக்கோணமாக உள்ளடத்தை வச்சு ரவுண்டு ஷேப்பில் நம்ம இது பண்ணியிருப்போம். இது வந்து ரவுண்ட் ஷேப்பில் பண்ணி இதை வந்து ரெண்டாக கட் பண்ணியாச்சு நம்ம. அப்படிங்கிறதால சில பேர் இது எப்படி மடிக்கிறதுன்னு தெரியாமல் சொல்லிட்டு இருப்பாங்க. அதனால தான் இது ரெண்டு தெரியும் இது காட்டுறோம். இது நல்லா பார்த்துக்குங்க. ரொம்ப சுலபம் தான், இது ஈஸியான முறையில் செஞ்சிடலாம். அந்த சமோசா விட இந்த சமோசா ஒன்று சாப்பிட்டாலும் வயிறு வந்து ரொம்ப நிறைஞ்ச மாதிரி இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்படி தான் இந்த ஓரத்தில் வந்து தண்ணி தொட்டு ஒட்டுங்க. அப்படி ஒட்டும் போது தான் இது நல்லா ஒட்டிக்கும். இந்த மாதிரி ஒட்டிட்டு அதை வந்து கீழே இப்படி வச்சு இப்படி மடக்கி விடுங்க. இதுதான் பஞ்சாபி சமோசாவுடைய டிசைன். இப்படி தான் இருக்கும் மாடலு. முக்கோணமாக இருக்காது, ஒரு பக்கம் மட்டும்தான் அந்த இது இருக்கும். இங்கே கீழே உள்ள ஷேப் வந்து இப்படி இருக்கும், நிற்கிற மாதிரி. இப்படி வச்சோம்னா சமோசா வச்சா அப்படி நிற்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செஞ்சுட்டு இதை வந்து எண்ணெயில் வந்து அதாவது என்ன சொல்கிறது, கம்மியான பவர் வச்சுங்க. ரொம்ப அதிகமாக வச்சிங்கனாக்கா தீஞ்சிப்படும். ஏன்டா இது வந்து கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். அந்த சமோசா நம்ம தமிழ்நாட்டு சமோசா மாதிரி இல்லாமல் பஞ்சாபி சமோசாவுடைய திக்னஸ் வந்து கூடுதலாக இருக்கும். அதனால் கம்மியான பவர் வச்சு சமோசா வந்து ரெண்டாக போட்டு கோல்டன் ப்ரௌனில் வந்து பொரிச்சு எடுத்துங்க. இதுக்கு வந்து கூட தொட்டுக்க வந்து சட்னிலாம் ஒன்றும் தேவையில்லை. டொமேட்டோ கெச்சப் இருந்தால் ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், இந்த சமோசா எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். லைக் பண்ண மறந்துடாதீங்க, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் அடுத்தடுத்த வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது சூடாக இருக்குது, அதான் என்னால் உடைக்கவே முடியல. ஆனால் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, நல்ல கிறிஸ்பியாக இருக்குது, பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டு உங்கள் செம தமிழன்.